பெரிய புயல் வந்திருக்கு, நிறைய பேர் வீட்டில் தண்ணி வந்தது. தண்ணி உள்ளே வந்து போனவங்க என்ன பாதுகாப்பாக எடுக்கணும்? 4 விஷயங்கள் முக்கியமாக கவனிக்கணும். முதல், தண்ணி இறங்கின உடனே வீடை ப்ளீச்சிங் பவுடர், சோடியம் ஹைப்போக்ளோரைட் வச்சு சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதை ட்ரை ஆன பிறகு தான் நம்ம உள்ளே போகணும். 2வது, வீட்டில் பழைய தின்பண்டங்கள் இருந்திருக்கும், ஃப்ரிட்ஜ் ஆஃப் ஆனாக இருக்கும், அதை நீங்கள் ரீஹீட் பண்ணி சாப்பிட வேண்டாம். 3வது, துணிகள், நம்ம சோஃபா அதிலெல்லாம் பார்த்திங்கன்னா ஈரம் படுத்திருக்கும். இது எல்லாத்தையும் சுத்தமாக துவைச்சி போட்டுட்டு அதை சன்னில் ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணி உலர்ந்த பிறகு தான் உள்ளே எடுத்துகிட்டு போகணும். நாங்கள் இப்போ உங்கள் வீட்டில் சம்ப் இருக்குது, அப்போ அதில் தண்ணி ஸ்டோர் பண்ணி தான் உள்ளே வரும், அதில் வந்து வாட்டர் கண்டாமினேட் ஆகிருக்க வாய்ப்புகள் ஜாஸ்தி. கொஞ்சம் நாள் கழிச்சு எல்லா தண்ணியும் ட்ரைன் ஆனோடனே சம்பை ட்ரைன் பண்ணிவிட்டு திருப்பி இந்த சோடியம் ஹைப்போக்ளோரைட் அல்லது ப்ளீச்சிங் பவுடர் சொல்கிறத வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ட்ரை ஆக விட்டுட்டு தண்ணியை ஃபில் பண்ணணும்.